ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராதாஸ் வேர்ல்டு. டுடே ஈவினிங்கில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அக்மெண்டின் சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அக்மெண்டின் டியோ வந்து கெமிக்கல் நேம் அமாக்சிலின் அண்ட் பொட்டாசியம் கிளாவரண்ட் ஓரல் சொல்யூஷன் இது. ஸோ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பீடியாட்ரிக் யூஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு ஃபார்மில் தான் இருக்கும். இந்த பவுட்ரு ஃபார்மில் இதில் லிக்யூட் இருக்கும், ஸ்டெரைல் வாட்டர் இருக்கும். அந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா அந்த கோடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த கோடு வரைக்கும் தான் அதை ஊற்றணும். அதை நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணணும். ஒவ்வொரு டைமும் சிரப்பு நம்ம கொடுக்கும்போது நல்லா ஷேக் பண்ணி தான் கொடுக்கணும். இது என்ன கம்பெனி பார்த்திங்கன்னா ஜிஎஸ்கே கம்பெனி, அதுலேருந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. சப்போஸ் அந்த ஸ்டெரைல் வாட்டர் வந்து நம்மக்கிட்ட இல்லை மிஸ் ஆகிடுச்சு, இல்லை கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா கூடமே நம்ம வீட்டில் ஆர்டினரி வாட்டர், வார்ம் வாட்டர் நல்லா பாயில் பண்ணி நல்லா வார்மாக வர வரைக்கும் லைட் சூட்டோடு இந்த இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஒவ்வொரு டைம் ஷேக் பண்ணி கொடுக்கலாம். டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா 3 days அல்லது 5 days அந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தா போதும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நம்ம ஓனாக செல்ஃபாக வாங்கி கொடுக்கக்கூடாது. இது வந்து முக்கியமாக ஆன்டிபயோட்டிக். இது ஆன்டிபயோட்டிக்ங்கிறதுனால நம்ம டாக்டர் அட்வைஸோடு தான் எடுக்கணும். ஸோ இது வந்து மார்னிங் அண்ட் நைட்டு 2 times அந்த மாதிரி எடுக்க சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது எதுக்கு எடுக்கிறாங்கன்னா ஹை ஃபீவர் இருக்குது, ரொம்ப மார்பில் சளி இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் இன்ஃபெக்ஷன் ரொம்ப இப்போ கை கால் ஏதோ ஒன்று இன்ஃபெக்ஷன், வெஜினல் அந்த மாதிரி இதில் இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது இந்த சிரப்பு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம செல்ஃபாக எடுக்கவே கூடாது, டாக்டரோடைய அட்வைஸோடு தான் எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் எந்த ஆன்டிபயோட்டிக் எடுத்தாலும் நம்ம டாக்டரோட அட்வைஸோடு தான் எடுக்கணும். ஸோ நேராக செல்ஃபாக நீங்கள் எடுக்க வேண்டாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.